சேனல் இன்னைக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நாள் எனக்கு ஸோ இன்னைக்கு வந்து ஐம் கோனா கிரியேட் அ மேக்கப் லுக் ஸோ இந்த லுக் எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு நானுமே எக்ஸைட்டடாக இருக்கேன் பிகாஸ் ஐ டோன்ட் நோ லைக் நான் எந்த ஐடியாவும் இல்லை மைண்ட் பிளாங்காக இருக்கு எப்படி ரெடியாகுதுன்னு தெரியல பட் ஐம் கோனா கெட் ரெடி இட் இஸ் கோயிங் டு பி வெரி சிம்பிள் நீட் சட்டில் மேக்கப் லுக் ஸோ இந்த மேக்கப் லுக் எப்படி கிரியேட் பண்ணுறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம் First, I have washed my face completely. So, wash panta enoda face la vandu toner poda poren. For that, I'm going to use the drugstore company pure neem and tulsi water. So, I just spray panni, spritz panni vittirnu. Vittirum appadina pores ella seal aayidum. Adhe samayathula indha acne issues irukkravangalukku indha acne ella heal pandradhukku indha toner vandu romba romba helpful ah irukum. So, if you guys are interested, I'll leave the link in the description down below. Anga poi neenga check pannikolla. Indha toner enoda skin la settle down aagradhukulla I'm going to do my brows. For my brows, I'm going to use the Lakme Absolute Micro Brow Perfector in shade charcoal. ஸோ ரீசெண்டாக நான் வந்து இந்த சார்கோல் வாங்கினேன் முன்னாடி ஐவ் பீன் யூசிங் த ப்ரௌன் ஒன் பட் அதை விட இந்த சார்கோல் வந்து இன்னும் கூட என்னோட நேச்சுரல் ஐப்ரோ கலருக்கு ரொம்ப நல்லா மேட்ச் ஆகுது ஸோ ஐ தாட் ஐ ஷுட் பிக் திஸ் ஒன் அண்ட் ஐ ரியலி ரியலி லவ் இட் ரொம்ப நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்குது ஸோ இதை வந்து என்னோட ஐப்ரோஸ் நான் டிஃபைன் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறேன் Once the eyebrows are done, next na vandu enoda Charlotte magic cream use panna poren. So Charlotte's magic cream. So indha cream vandu instant ah nammoda skin ku oru nalla hydration and glow kudukum. So adukkaga enakku indha product romba pidichirukku. So I'm gonna use it. I'm going to apply my most favorite moisturizer like ever this is the Nutriderm Vitamin E moisturizing lotion idu vandu nama skin ku oru primer avum at the same time nama skin ah vandu romba nalla hydrate panni external ah irukkakoodiya pollution la irundhu nammoda skin ku oru shield mari nama skin ah kaapathirukku indha moisturizer romba useful ah irukum so idu vandu na enoda skin la appadi pack pandren so that it gets absorbed properly Next, I'm gonna apply my sunscreen. Today, I'm gonna use the Laneige Watery Sunscreen. இது வந்து சன்ஸ்கிரீன் அப்படின்றத விட சன்க்ரீம் அப்படின்னு சொல்லலாம் ரொம்ப க்ரீமியாக இருக்கும் இதோட எஸ்பிஎஃப் வேல்யூ எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்பிஎஃப் 50++ ஸோ இதுதான் இதோட டெக்ஸ்சர் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு சன்ஸ்கிரீன் நீங்கள் உங்களோட மேக்கப்புக்கு கீழே போடும்போது உங்கள் ஸ்கின்க்கு நல்ல ஒரு ஹைட்ரேஷனும் கொடுக்கும் அட் த சேம் டைம் அந்த ஒயிட் காஸ்டிங்லாம் இல்லாமல் இட் ஆக்ட்ஸ் அஸ் அ பர்ஃபெக்ட் ஷீல்ட் ஃப்ரம் த சன் It has a beautiful texture to it and or nalla or fragrance kuda irukku mild ana or fragrance aqua based it's not heavy next I'm going to build my base so enoda base kaga na iniki moonu different foundation mix panna poren so actually konja naal munadi I've tried something like veil la poite enachana lighter skin tan aichu then I had a darker shade foundation ana enachana and darker shade foundation vandu regular foundation oda mix panna I thought like enoda skin ipo iruka tan aiyka color ku achieve panna mudiyum appdi nenchita I mixed it but then I found andha maathiri mix panni use panna bodhu different foundations have different textures la so andha textures ella sendu skin la nalla blend ஆகிட்டு ஒரு நேச்சுரலாகவே ஸ்கின்ல வந்து ஒரு க்ளோ இருந்தது அண்ட் அந்த ஃபினிஷிங் ரொம்ப நல்லா இருந்தது பர்ஃபெக்டாக என்னோட ஸ்கின்னை ஸ்மூதாக பண்ணி கொடுத்தது அதனால அப்போலேருந்து நான் அந்த மாதிரி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் ஸோ அதில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃபவுண்டேஷன்ஸ் சிலது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோட ரெகுலர் யூஸிங் ஃபவுண்டேஷன்ஸ் அப்படின்னா ஐ யூஸ் த ஸ்மாஷ் பாக்ஸ் ஒன் அண்ட் தென் மேக் ஸோ இது ரெண்டும் தான் என்னோட ரொம்ப ஃபேவரட் நான் அதிகமாக யூஸ் பண்ணுறது அண்ட் நெக்ஸ்டோட இந்த கான் ஸ்டாப் ஒன் ஸ்டாப் ஃபவுண்டேஷன் வந்து ஒரு ஃபுல் கவரேஜ் ஃபவுண்டேஷன் இதையும் என்னோட ரெகுலர் ஃபவுண்டேஷனோட மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணும்போது I found that texture was really beautiful so andha madri dhaan na iniku try panna poren so today I'm going to mix my smashbox along with NYX and then Maybelline oda oru foundation irukku so indha moonu foundation um mix panni I'm going to bring my skin tone so adu eppadi kondu varan appadi a little bit tan on my skin over here neenga paakka mudiyadhan therla indha edathila la NYX la tan a irukku comparing to this place here you can see a little bit of tan adanalae na vandu foundations mix panni use panna poren idu vandu Maybelline oda 24 hour full coverage super stay foundation in shade 220 natural beige and
இது வந்து ஸ்மாஷ் பாக்ஸோட ஸ்டுடியோ ஸ்கின் 15 ஆல் லாங் வேர் ஃபவுண்டேஷன். இதோட ஷேட் வந்து 2.2. ஸோ இது ரெண்டையும் நான் மிக்ஸ் பண்ண போகிறேன். இன்கேஸ் இஃப் ஐ டோன்ட் அச்சீவ் மை ஆக்சுவல் ஸ்கின் டோன், நான் வந்து இன்னொரு ஃபவுண்டேஷன் கூட மிக்ஸ் பண்ணுவேன். ஸோ எல்லாத்துலேயுமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுக்கிறேன், பிகாஸ் ஐ நோ ஹவு மச் ஃபவுண்டேஷன் ஐ நீட் ஃபார் மை ஃபேஸ். ஸோ ஃபர்ஸ்ட் இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நான் என்னோட ஸ்கின்ல அப்ளை பண்ண போகிறேன். அப்ளை பண்ணிட்டு இன்கேஸ் இஃப் ஐ ஃபீல் இட் டார்க் ஆர் என்னோட ஸ்கின்க்கு மேட்ச் ஆகலை அப்படின்னு நான் ஃபீல் பண்ணேன்னா I'll go in for another layer of NYX foundation. So, இவ்வளவு தான், ரொம்ப மினிமமாக தான் எடுத்திருக்கேன். I'm just gonna dot it. Actually, this looks perfect for my skin tone. அப்படியே என்னோட ஸ்கின் டோன்லேயே இருக்குது. பட் வென் ஐ பிளெண்ட் இட் ஐ மைட் ஃபீல் இட் லிட்டில் பிட் டார்க். ஸோ அதை பிளெண்ட் பண்ணதுக்கப்புறமா டார்க் ஆகும். அப்போது நான் NYX-ஓட ஃபவுண்டேஷன் ஒரு லேயர் ஐ டெஃபினெட்லி நீட். நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஐம் கோனா யூஸ் திஸ் பியூட்டி பிளெண்டர். திஸ் இஸ் ஃப்ரம் த ட்ரக் ஸ்டோர் கம்பெனி. அவங்களோட பியூட்டிஃபுல்லான பஃப் பரி அப்படிங்கக்கூடிய ஒரு பியூட்டி பிளெண்டர் இது. இட்ஸ் ஆல்ரெடி வெட். நான் அதை வச்சு என்னோடய ஃபவுண்டேஷனை ஐம் ஜஸ்ட் கோயிங் டு பஃப் இன் டு மை ஸ்கின். ட்ராக் பண்ணாமல் உங்கள் ஃபவுண்டேஷன் அப்படியே பஃப் பண்ணிங்கன்னா உங்கள் ஸ்கின்ல நல்லா அப்சர்வ் ஆகும். அண்ட் இது வந்து ஒரு நல்ல ஒரு ஏர் ப்ரஷ் கவரேஜ் கொடுக்கும் உங்களோட மேக்கப்புக்கு. அதுக்காகவே ஐ ஹைலி ஹைலி ரெக்கமெண்ட் திஸ் பர்டிகுலர் பியூட்டி பிளெண்டர். More than NYX, I feel like my MAC Studio Fix Fluid will fix this. So, now I'm using the shade NC35. நிறைய எடுக்கல, ரொம்ப மினிமமாக எடுத்து I'm just gonna make it work. Hope you guys don't mind the sudden change in ambience, because well, it was so hot I thought like AC would do. அதனால உள்ள வந்துட்டேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஐ ஹவ் அப்ளை த ஃபவுண்டேஷன் ரைட். நான் இன்னைக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டெக்னிக் ட்ரை பண்ண போகிறேன். யூஸ்வலி திஸ் வில் ஃபெயில், நான் எப்போ ட்ரை பண்ணாலும் திஸ் வில் நாட் ஒர்க் ஃபார் மீ. பட் டுடே ஐ ரியலி வாண்ட் கிவ் இட் அ ட்ரை, விச் இஸ் த க்ரீம் கான்டோர். ஃபார் தட் அங்கே வந்து யூஸ் த எலே கேர்ள் ப்ரோ கன்சீல். அதில் வந்து என்னோட ஹைலைட்டிங்காக அங்கே வந்து யூஸ் மீடியம் பேஜ். அண்ட் இது வந்து இன் ஷேட் செஸ்ட்நட். இது வந்து என்னோட நோஸ் கான்டோருக்காகவும் சீக் கான்டோருக்காகவும் நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் நான் வந்து இதை பிளெண்ட் பண்ணிடுறேன். இது வந்து ரொம்ப குயிக்காக ட்ரை ஆகிடும். ஸோ ஐம் ஜஸ்ட் கோனா யூஸ் திஸ் ஃபர்ஸ்ட். நெக்ஸ்ட் ஐம் கோனா யூஸ் திஸ் ப்ளஷ் பாம் ஃப்ரம் ஃப்ளவர் பியூட்டி. ஸோ இது வந்து பிஞ்ச்ட் அப்படின்ற ஒரு ஷேடில் இருக்குது. ஸோ க்ரீம் ப்ளஷ் ட்ரை பண்ணலான்னு நினைக்கிறேன், ஏன்னா இட் லுக் மோர் நேச்சுரல். ஸ்கின்குள்ளேருந்தே ஒரு மாதிரி ஒரு க்ளோ கொடுக்கும். இதில் வந்து லிட்டில் பிட் ஆஃப் ஹைலைட்டிங் பார்ட்டிகல்ஸும் இருக்குது. ஸோ ஐம் கோனா டேக் அ லிட்டில் அண்ட் மேக் இட் ஒர்க். இது வந்து பேர் ஸ்கின்ல ரொம்ப நல்லா இருந்தது. ஐம் நாட் ஷுர் ஹவு இட் லுக் ஆன் டாப் ஆஃப் ஃபவுண்டேஷன். ஸோ ஐம் ஜஸ்ட் கோனா கிவ் இட் அ ட்ரை. இதெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு இதுக்கு மேலே ஐம் கோனா யூஸ் பவுடர் ப்ராடக்ட்ஸ் டு செட் திஸ். ஸோ இது வந்து ஒரு மாதிரி லைட் பீச்சி டோனில் இருக்கக்கூடிய ஒரு ப்ளஷ். திஸ் இஸ் கோயிங் டு கிவ் அ நேச்சுரலாக ஒரு ஒரு மாதிரி பிங்க் க்ளோ கொடுக்கும் ஸ்கின்ல. ஸோ அதுக்காக ஐம் கோனா ட்ரை திஸ் ஆன் டாப் ஆஃப் மை ஃபவுண்டேஷன் அண்ட் கான்டோர்.
நெக்ஸ்ட் வந்து எலிகர்ல் ப்ரோ கன்சீலோட பியோர் பேஜ் எடுத்துக்கிறேன். நாட் டேக்கிங் த மீடியம் பேஜ், அண்ட் டேக்கிங் த பியோர் பேஜ். இதை வந்து ஹைலைட்டிங்காக நான் யூஸ் பண்ண போகிறேன். உங்கள் அன்றை கீழே என்ன மாதிரி மைல்ட் டார்க்னஸ் இருக்கிறவங்களுக்கு திஸ் இஸ் அ ஒண்டர்ஃபுல் ப்ராடக்ட். இது வந்து ஒரு மாதிரி இட் ஆக்ட்ஸ் அஸ் அ ப்ராப்பர் கலர் கரெக்டர். இந்த பர்டிகுலர் ஷேட் ஹூ ஆர் சிமிலர் டு மை ஸ்கின் டோன் கேன் யூஸ் திஸ். இல்லைனா நீங்கள் வந்து பிரைட்டரான கன்சீலர் போனீங்க அப்படின்னா சம்டைம்ஸ் அது வந்து ரொம்ப மேக்கப் போட்ட மாதிரி தெரியும். ஸோ மேக்கப் போடாத மாதிரி ஒரு நேச்சுரல் லுக்கில் நீங்கள் இஃப் யூ வாண்ட் யுவர் செல்ஃப் இஃப் யூ வாண்ட் டு சி யுவர் செல்ஃப் நீங்கள் வந்து இந்த எலைகளோட பியோர் பேஜ் ட்ரை பண்ணுங்கள். ஒன்லி ஃபார் தோஸ் ஹூ ஆர் சிமிலர் டு மை ஸ்கின். கேன் யூ சீ த டிஃப்ரென்ஸ்? இந்த கண்ணுக்கும் இந்த கண்ணுக்கும் இங்கே இருக்கிற அந்த டார்க்னஸ் வந்து அப்படியே வேனிஷ் ஆகிடுச்சு. இட்ஸ் வில் பர்ஃபெக்ட்லி ஹைடட். நீங்கள் அந்த ப்ராடக்டை வந்து யூ ஹாவ் டு பஃப் வித் இன் டு யுவர் ஸ்கின் பண்ணிங்கன்னா இம்மீடியட்லி யூ வில் ஃபீல் தட் பிரைட்னஸ். நெக்ஸ்ட் செட்ஸ் மை என்டையர் ஃபேஸ் அங்கே யூஸ் த மேபிளின் ஃபிட் மீ லூஸ் பவுடர் அண்ட் ஷேட் 15 லைட். ஸோ இந்த பவுடர் வந்து யூ கேன் யூஸ் இட் யூஸ் யுவர் பியூட்டி பிளெண்டர் டு செட் இட், எல்ஸ் யூ கேன் யூஸ் அ பவுடர் ப்ரஷ். ஸோ பேக்கிங்காக இது ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். அண்ட்ரையில் உங்களுக்கு லைன்ஸ் வராமல் இருக்கணும் அப்படின்னா wherever you want the product to set properly just bake it. And remaining face set pannradhukku I'm going to use the powder brush. This is a tapered powder brush from J Beauty, from Justina makeup artist. Even on top of this I can see the blush glow. Actually romba nalla oru cream product adhu, I really like it. You guys have to check the description for the product details. Next, I'm going to do the bronzing part. For bronzer, I'm going to use the Flower Heatwave Luminous Bronzer. So, your name is Heatwave. You can check it in Nykaa or any other cosmetic shopping websites online. I'll definitely add it in the description. This is a little bit shimmer and actual bronzer. It's a light highlight. ஸோ அந்த ஹைலைட் வந்து அவ்வளோவா பாப் அப் ஆகலை. ஸோ அவங்க யூஸ் மை யூஸ்வல் பட்டர் பிரான்சர் ஃப்ரம் ஃபிசிஷியன்ஸ் ஃபார்முலா. இது எனக்கு நல்ல ஒரு மேட்டிஃபைட் லுக் கொடுக்கும். This time I forgot to wear my lip balm, so today I'm going to use the Bobbi Brown lip tint in shade Bare Blackberry. Next I'm going to move into my eye makeup. For my eye makeup I'm going to use the 18T, the 18 Chota Bare eyeshadow palette from Morphe. This is my recent purchase from Nykaa. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு மாதிரி மேட் நியூட்ரல்ஸ் அண்ட் மோஸ்ட் ஆஃப் த கலர்ஸ் ஆர் வெரி நியூட்ரல் கலர்ஸ் இன் திஸ் பேலட் அண்ட் தட் இஸ் சம்திங் ஐ லவ் த மோஸ்ட். இதில் வெறும் ஒரு ஐ திங்க் ஒரு 5-6 ஷேட் மட்டும்தான் ஷிம்மர்ஸ். மீது எல்லாமே வந்து ரொம்ப பிரீத்தியான மேட் ஷேட்ஸ் அண்ட் மோஸ்ட் ஆஃப் தெம் ஆர் நியூட்ரல்ஸ் விச் லுக் வெரி கிரேட் ஆன் எனி படி. ஸோ ஐம் ஒன் க்ரியேட் அ வெரி சட்டில் லுக். அதுக்காக இங்கே என்னோடய ஸ்கின் டோனுக்கு ஈக்குவலி சிமிலராக இருக்கக்கூடிய ஒரு ஷேட் இது. திஸ் இஸ் நீங்கள் உங்கள் காம்பேக்ட் பவுடர் கூட யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். இன்ஸ்டெட் ஆஃப் திஸ் ஐ ஷேடோ யூ கேன் யூஸ் அ காம்பேக்ட் பவுடர். பட் இந்த பேலட்டில் இந்த ஷேட் இருக்கனால ஐம் ஜஸ்ட் பிக்கிங் இட். ஐம் ஜஸ்ட் கோன கோ ஆல் ஓவர் மை லிப். Though it's going to be completely neutral, நம்மளோட அந்த அவுட்டர் கார்னரில் மட்டும் ஒரு லிட்டில் பிட் ஆஃப் ஒரு ஸ்மோக்கி எஃபெக்ட் ஆர் ஒரு ஸ்மட்ஜ்ட் ஒரு ஷேடோ மாதிரி கொடுத்தா இட் லுக் மோர் நேச்சுரல் அண்ட் ஐஸ் கூட ரொம்ப லிஃப்டடாக தெரியும். ஸோ அதுக்காக ஐம் கோனா யூஸ் அ லிட்டில் பிட் டார்க்கர் ஷேட் ஆன் த அவுட்டர் கார்னர். ஸோ
அதுக்கு ஐம் ஜஸ்ட் பிக்கிங் அ ஸ்மாலர் ப்ரஷ். இது வந்து ஒரு ஐஷேடோ ப்ரஷ் ஃப்ரம் ஜே பியூட்டி. இதில் நான் எடுக்கக்கூடிய ஷேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிக் திஸ் ஷேட். ஸோ இந்த என்டையர் பேலட்டில் அதுக்கு இல்லை நான் இதை எடுக்கிறேன். ஸோ திஸ் இஸ் லுக்கிங் லிட்டில் பிட் கூலர். ஸோ ஓவராலாக ஒரு கூலர் டோனில் இருக்கட்டும். இதை வந்து இந்த அவுட்டர் கார்னரில் ஐம் ஜஸ்ட் பிளேசிங் இட். Where you call it as your outer V. Can you guys see the shadow? Next, naan enna panna poran appadina or clean blending brush vechittu I'm just gonna clean it. So or proper ana or illusion create pannom adukaga. I'm just going all over it, little bit in the lid and the pop-up color we use pannurom, like initially na apply pannala and the shade, so that lid romba prominent a theriyum, and in the outer corner vandu nalla blend panni vittren. Only with proper blending we can achieve the look that we want. Adha vandu eyeshadow porthu irukum. All right, so I think this is okay for the eyes. Romba adhigama edhu na extra va pannala. Next enna panna porom appadina I'm going to apply a kajal. For that, I'm gonna use the Inglot kohl pencil. So in the Inglot kohl pencil, vandu it's very, you know, brightest black, and also idu remove pandrathu romba kashtama irukum. So na enna panna porena, I'm just gonna line over my waterline alone. Waterline mattum na vechi idu vechi line panikka poren, so that kannoda definition proper. ஜஸ்ட் என்னோட அப்பர் வாட்டர் லைனில் மட்டும் அப்ளை பண்ணியிருக்கேன். ஈவன் தென் யூ கேன் சி எ ப்ராமினன்ட் டெஃபினேஷனில், அதனால தான் வந்து அந்த வாட்டர் லைனில் நான் வந்து டிஃபைன் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ண போகிறோன்னா, ரொம்ப தின்னாக என்னோட இந்த லேஷ் லைன் கிட்ட ரொம்ப தின் ஸ்ட்ரோக்காக இந்த கோல் பென்சிலே ஐம் ஜஸ்ட் கோன் ட்ரா. இட்ஸ் நாட் இட் ஷுட் நாட் பி வெரி யூனோ லைக் ப்ராமினன்ட் ஃபைன் லைன் மாதிரி தெரியாமல் ஐம் ஜஸ்ட் கோன் ஸ்மஜ் இட் அவுட். பட் அதுவே வந்து ரொம்ப தின் ஸ்ட்ரோக்காக நான் பண்ண போகிறேன். ஸோ அதுதான் வந்து இந்த கோல் பென்சில்னால யூ கேன் டிரைவ். முடிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு பென்சில் ப்ரஷ் எடுத்துக்கோங்க. ஸோ திஸ் இஸ் அ ப்ரஷ் ஃப்ரம் மினி பிளெண்டர் ப்ரஷ் ஃப்ரம் ஜே பியூட்டி. ஸோ அண்ட் தென் இந்த பேலட்லேருந்து இந்த டார்க்கஸ்ட் ப்ரௌன் ஒன்று இருக்குது, விச் இஸ் க்ளோஸ் டு பிளாக். அதை நான் லைட்டாக எடுத்துக்கிறேன், ரொம்ப இல்லை, ரொம்ப கம்மியாக எடுத்துகிட்டு இந்த பிளாக் நம்ம கோல் பென்சில்னால வரைஞ்சிருக்கோம்ல அது மேலேயே ஐம் ஜஸ்ட் ஸ்மஜ்ஜிங் இட். ஸோ தட் இந்த இடத்துல லேஷ் லைன் கிட்ட க்ளோஸாக ஒரு இல்யூஷன் க்ரியேட் ஆகும். தட் லுக் வெரி வெரி பியூட்டிஃபுல். திஸ் இஸ் இட். இந்த கணக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த டெஃபினேஷன் அந்த இல்யூஷன் வந்து இட் மேக்ஸ் யுவர் ஐஸ் லிஃப்டட் அண்ட் ரொம்ப நல்ல ஒரு அழகான ஒரு டெஃபினேஷன் நேச்சுரலாக கொடுக்கும். தட் இஸ் சம்திங் ஐ லவ். ஐஸ் கேன் சி ஒரு ப்ரெட்டியான ஒரு இல்யூஷன் க்ரியேட் ஆகிருக்கு. நெக்ஸ்ட் என்னோட லோ வாட்டர் லைனை வந்து ரொம்ப தின்னாக நான் இதே இங்க்லாட் கோல் பென்சிலால் லைன் பண்ணிக்க போகிறேன். நெக்ஸ்ட் வந்து இந்த பேலட்டில் தேர் இஸ் அ லைட் பீச் கலர் ஓவதே. ஸோ அந்த பீச் கலரை எடுத்துட்டு என்னோட லோ லாஷ் லைன் கீழே ஐம் கோன்னு பிளேஸ் இட் லைக் திஸ். Next, I'm gonna curl my lashes. And our lashes curl body. Curl பண்ணாலே I'll get that lift. So, அதுவே வந்து மாதிரி வால்யூம் அதிகமான மாதிரி காட்டும். And next, என்ன பண்ண போகிறோம்னா
I'm gonna keep lashes today. அதனால ரொம்ப மைல்டான ஒரு மஸ்காரா போடணும் அப்படின்றதுனால I'm using this Maybelline Colossal Mascara. இது வந்து washable தான். I don't prefer the waterproof one. மஸ்காரா போடுறதுக்கு முன்னாடி ஏசி ஃபேன் இதெல்லாம் ஆஃப் பண்ணிடலாம். என் மஸ்காரா ஐ மீன் ப்ராடக்ட் இந்த கண்டெய்னர் வில் ட்ரை குயிக்லி. அதுதான் வேற ஒன்றும் இல்லை. Actually thought எனக்கு வந்து லேஷஸ் வைக்கலாம் ஃபால்ஸ் லேஷஸ் அப்படின்னு பட் ஆஃப்டர் அப்ளைங் மஸ்காரா எனக்கு என்னோட லேஷஸே வழக்கம் போல் ஐ ஃபீல் லைக் திஸ் இஸ் இனஃப் அப்படின்னு ஏன்னா ரொம்ப ஓவர் பண்ணுவேன் நான். ஸோ அதனால் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா என்னோட ஃப்ளா பியூட்டி லேஷ் வாரியர் மஸ்காராவால் இன்னொரு லேயர் மட்டும் ஆன் டாப் ஆஃப் திஸ் மஸ்காரா நான் ஆட் பண்ணுறேன். ரெண்டுமே வந்து வாஷபிள் தான். ஸோ யூ டோன்ட் ஹேவ் டு வரி. இது வந்து இன்னும் நல்ல ஒரு வால்யூம் எக்ஸ்ட்ரா வால்யூம் கொடுக்கும். அண்ட் ஆல்சோ இட் மேக்ஸ் மை லேஷஸ் ஸ்டே ஸ்டில். அந்த லிஃப்டட் எஃபெக்ட் வந்து அப்படியே இருக்கிறதுக்கு you guys see the difference in the lash ko in the lash ko so that is the difference that the lash warrior mascara makes. Next I'm going to apply the Huda Beauty Power Bullet lipstick in shade anniversary. It's one of a nude nudest nude color. So I'm going to mix 2-3 lipsticks so you don't have to ஒரு நியூட்ரலைஸ் பண்ணணும் என்னோட லிப் கலர் அப்படின்றதுக்காக மட்டுமே நான் வந்து இந்த லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணேன். நெக்ஸ்ட் வந்து மேக்கோட பவுடர் கிஸ் லிப்ஸ்டிக் இன் ஷேட் சல்ட்ரினஸ். ஒரு பியூட்டிஃபுல் பீச்சி பிங்க். I'm going to line my lips. First na line pannala idanal appadina finish pannadukku appuram lipstick finish pannadukku appuram line panna innume outline perfect ah varudhu adanal na kadaisila line pannuven. நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ஸ்மாஷ் பாக்ஸோட லிக்விட் லிப்ஸ்டிக் இன் ஷேட் பேப் அலர்ட் எடுத்துகிட்டு இன்னும் கூட நான் நினைக்கிற ஒரு பிங்க் வரல அதுக்காக ஐம் டேக்கிங். திஸ் லுக்ஸ் பிரிட்டி அண்ட் ஐ லவ் மை லிப்ஸ்டிக் டுடே. ஸோ ஐ திங்க் திஸ் இஸ் இட். அண்ட் ஃபைனலி கம்ஸ் அ செட்டிங் ஸ்ப்ரே. ஸோ நான் வந்து ஃபேஸஸ் கனடாவோட அல்டிம் ப்ரோ மேக்கப் ஃபிக்ஸர் அப்படின்ற ஒரு மேக்கப் ஃபிக்ஸர் யூஸ் பண்ணுறேன். ஸோ இது வந்து இட் கீப்ஸ் யுவர் மேக்கப் இன்டாக்ட் அண்ட் இட் இஸ் நான் ஸ்டிக்கி. ஆல்சோ இட் ஹைட்ரேட்ஸ் அண்ட் ரிஃப்ரெஷஸ் யுவர் ஸ்கின். அப்படின்னா நீங்கள் இன் பிட்வீன் உங்களோட டே டைமில் கூட எனி டைம் யூ வாண்ட் யூ கேன் ஜஸ்ட் ஸ்ப்ரே திஸ் லைக் திஸ். So guys, this is the finished look. Hope you guys enjoyed watching this video. எனக்கும் இந்த மேக்கப் லுக் கிரியேட் பண்ணது ஐ எம் வெரி வெரி சாட்டிஸ்ஃபைட். பார்க்குறவங்களுக்கும் அதே மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபைங் ஃபீலிங் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னோட மேக்கப் டுட்டோரியல்ஸ் மெயினாக பார்க்குற எல்லாருமே வந்து ஒரே ஒரு விஷயம் என்கிட்ட சொல்கிறது என்ன அப்படின்னா உங்களோட வீடியோஸ் பார்க்கும்போது ஒரு மாதிரி சாட்டிஸ்ஃபைங்காக இருக்குது அந்த மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் நான் பார்த்தேன். இன்ஸ்டாகிராம் டிஎம்ல கூட நிறைய பேர் அனுப்பிச்சிருந்தீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நான் முன்னாடி வெரி ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து ஒரு மேக்கப் டுட்டோரியல் பார்க்க ஆரம்பித்தப்போ வந்து நான் எதுக்காக அதை அடிக்கடி பார்ப்பேன் அப்படின்னா லைக் ரிப்பீட்டடாக ஒரு சில மேக்கப் ஆர்டிஸ்டோட மேக்கப் டுட்டோரியல்ஸ் எல்லாம் நான் அதிகமாக பார்க்கறதுக்கு எதுக்காக அப்படின்னா அவங்களோட அந்த டெக்னிக்ஸ் அவங்க பண்ணுற விதம் அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி சாட்டிஸ்ஃபைங் ஃபீலிங் வரும். ஸோ அதை பார்த்துட்டே இருக்கணும் அப்படின்னு தோணும். ஸோ அந்த மாதிரி நீங்களும் நினைக்கிறீங்க அப்படின்னும் போது ஏன் வீடியோ பார்த்து நினைக்கிறீங்க போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஆல் த லவ் அண்ட் சப்போர்ட். இதே மாதிரி தொடர்ந்து உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எனக்கு கொடுத்துட்டே இருங்க. இதுதான் நீங்கள் வந்து என்னோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஹலோ, வெல்கம் டு மை சேனல். அண்ட் மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் ஆல்சோ கிளிக் ஆன் த பெல் ஐக்கான் டு கெட் ரெகுலர் நோட்டிஃபிகேஷன்ஸ் வென்எவர் ஐ அப்லோட் நியூ வீடியோ. மறுபடியும் இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மேக்கப் லுக்கோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். அண்ட் தென் இட்ஸ் மீ ஜனனி சைனிங் ஆஃப். டேக் கேர். பை பை.